இப்போ ஆன் பண்ண 10 செகண்ட் தான். தண்ணி திறந்து விட்டா சுட தண்ணி கடுமையான சூடுல வருது. 90 லிட்டர் ஓடினாவே வெறும் 1 யூனிட் தான் கரண்ட் செலவு ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால ரொம்ப கரண்ட் செலவும் கம்மி மற்ற ஹீட்டரை கம்பேர் பண்ணும்போது இருக்கும். இந்த பக்கெட்லேயே வந்து டைரெக்டாக தண்ணி பிடிக்கணும்னாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி சூப்பராக செம்ம சூடாக வருது, நல்லா இருக்குது. ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னா இத்தனை லிட்டர்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை பக்கெட் வாட்டர் ஹீட்டர்னா ஒரு பக்கெட்டில் இவ்வளோ தான் குவான்டிட்டி அப்படின்னு இருக்கும், அதை மட்டும் தான் ஹீட் பண்ண முடியும். ஆனால் இந்த ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ வேணாலும் ஹீட் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும் சுடுதண்ணி. இந்த ஹீட் வந்து நிச்சயமாக வந்து ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை நம்ம வீட்டுக்கு குளிக்கிறதுக்கோ இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்ரு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் நிச்சயமாக ஒரு வரப்பிரசாதம். எங்கேயாவது டூர் போகணுன்னா கூட டக்குன்னு இதை அப்படியே கட்டி அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். அந்த மாதிரி ஒரு ஹீட்ரு தான் இந்த ஹீட்ரு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் இருக்க ஹீட்டர்ஸ் எல்லாமே வந்து சரிப்படுத்த வச்சுக்குவோம். ஏன்னா வந்து காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு, ஸ்கூல் போகிறது, காலேஜ் போகிறதுக்கு சுடுதண்ணி இருந்தால் தான் நம்ம குளிச்சுட்டு நீட்டாக கிளம்பி போக முடியும். அது வந்து ஹீட்ரு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து வீட்டில் ஸ்டோரேஜ் ஹீட்ரு வச்சுருப்போம், எமர்சன் ஹீட்ரு வச்சுருப்போம், இன்ஸ்டன்ட் ஹீட்ரு வச்சுருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, ஒரு புதுமையான ஒரு ஹீட்ரு நம்ம தமிழ்நாட்டிலே தயாரிக்கப்படுது. ஸோ எந்தெந்த நாட்டிலேருந்தோ தயாரித்து வந்ததை நம்ம வரையும் நம்ம ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், நம்ம வீட்டுக்கு வாங்கி வச்சுருந்துருக்கோம். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் தயாரித்த ஒரு புதுமையான ஒரு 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 உபயோகமான ஒரு ஹீட்டரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் உங்களோட சாம்பியாஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி என்னடா ஹீட்டரா நீ சொல்ல போகிற? இதுவரை நாங்கள் பார்க்காத ஹீட்ரு என்ன ஹீட்ரு அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா, அப்படி தாங்க இது ஒரு புதுமையான ஒரு ஹீட்டர்னே சொல்லலாம். இது வந்து Mr.shot இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹீட்டரில் என்னங்க ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஹீட்ரு எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாங்க. ஒரு போர்ட்டபுளான ஒரு ஹீட்ரு அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஆஃபீஸாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம். இந்த கொரோனா டயத்தில் சுடுதண்ணியை வச்சு கழுவுனா கிருமியெல்லாம் போயிருங்கிறாங்கல்ல, ஸோ அதுக்கு இந்த ஹீட்ரு ரொம்பவே முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ஹீட்டரோட நம்ம டெமோனா பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஹீட்டரை ஃபஸ்ட்டு அன்பாக்ஸ் பண்ணிடுவோங்க. இந்த ஹீட்டரில் கிட்டத்தட்ட 10 கலர் வருது, 5 வெரைட்டி வருதுங்கிறாங்க. ஸோ என்னென்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமி, கிளாசிக், மேக்ஸ், பிரேம் மற்றும் அமேஸ் அப்படிங்கிற 5 வகையான வெரைட்டிஸ் இருக்கு. எக்கனாமி அப்படிங்கிறது பார்த்தா வெரி லோயஸ்ட் பட்ஜெட் உள்ள வாட்டர் ஹீட்டர்னு சொல்லலாம். இதில் வந்து இன்லெட் இருக்கு, அவுட்லெட் இருக்கு. இந்த இதுக்கும் கிளாசிக்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளாசிக்கில் வந்து இன்லெட்டும் அவுட்லெட்டும் த்ரெட் டைப் இருக்கும். அதே நேரத்தில் எக்கனாமியில் வந்து அவுட்லெட்டில் வந்து த்ரெட் இருக்காது, இன்லெட்டில் மட்டும் தான் த்ரெட் இருக்கும். மற்றபடி இதில் வந்து ட்ரிப்பரோ சுவிட்சோ எதுவுமே இருக்காது. பட் எல்லாமே கரண்ட் டைரக்டாக தான் போகும். பட் இது சேஃப்னே சொல்லலாம். ஸோ இது ஒரு பட்ஜெட்டடான ஒரு வாட்டர் ஹீட்டர். ஸோ அதே நேரத்தில் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா, மேக்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பர் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து இப்போ எல்லாருமே வந்து பாத்ரூமுக்கு வெளில தான் சுவிட்சஸ் வச்சுருப்பாங்க. இதுலேயே வந்து நம்ம கண்ட்ரோலர் இருக்குது. ஸோ மேக்ஸை பொறுத்த வரையும் 2 பக்கமே இன்லெட்லையும் சரி அவுட்லெட்லையும் சரி த்ரெட் இருக்குது. ட்ரிப்பரும் கொடுத்துருக்காங்க. நம்ம பாத்ரூம்லேயே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதே பிரேமில் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பர் இருக்காது, உங்களுக்கு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற சுவிட்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலையும் இன்லெட் அவுட்லெட் த்ரெட் டைப்ல இருக்கு. இதெல்லாத்துக்கு மேல ஒரு ஹை லெவல் டைப் தான் வந்து அமேஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து ட்ரிப்பரும் இருக்கு, சுவிட்சும் இருக்கு. அதே நேரத்தில் இன்லெட்டும் அவுட்லெட்டும் த்ரெட் டைப்ல தான் இருக்கு. ஸோ இது வந்து பக்கா சேஃப். இந்த Mr.shotலே வந்து இந்த 5 வெரைட்டிலையும் எதுங்க ரொம்ப சேஃப் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை சொல்லலாம். அதே நேரத்தில் ஒரு பட்ஜெட்டடான பீப்புளுக்கு இந்த எக்கனாமிக் கிளாசிக்கும் ஒர்த்தபிளாக இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஸோ கேட்டோம், உடனே 5 மாடலே அனுப்பி விட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸ் சொல்லிட்டு, ஸோ இதை வந்து உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காட்டுறேன். ஸோ ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி நான் ஓப்பன் பண்ணிட்டேன், இருந்தாலும் உங்களுக்காக வந்து இப்போ பிரித்து காட்டுறேன். இதுக்குள்ளே ஒரு ஹீட்ரு இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்குது, ஒரு சின்னதாக இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இதில் வந்து இந்த காலரு, இந்த ஐஸ் கோனு, ஆணி, ஸோ இதுக்குள்ளே வந்து பைப்பு இருக்குங்க, அதாவது டியூப்பு. இந்த டியூப்பு வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போகிறதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை, கேரண்டி கார்டு தான் இருக்குது. ஸோ ஒரு கேரண்டி கார்டு ஒன்று இருக்குது. ஸோ எத்தனை வருஷம் கேரண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் இதுக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. இந்த கம்பெனியில் சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு வந்து சர்வீஸ் தாங்க ஃபஸ்ட்டு. ஏதாவது கெட்டு போச்சுன்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி எங்களுக்கு அந்த இது கொரியர் பண்ணி விட்டுட்டீங்கன்னா உடனே சரிப்படுத்தி உங்களுக்கு திரும்ப நாங்களே அனுப்பி விட்டுருவோம். ஸோ ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி 2 வருஷம் இருக்குது. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகேங்க. ஸோ இதுதான் இதில் இருக்குது. வாங்க டெமோவை பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ இந்த மிஸ்டர் ஷாட் வாட்டர் ஹீட்டரை வந்து எப்படி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருவோம். மாற்றுறது வந்து செம்ம ஈஸி. இந்த ஹீட்டர்லேயே வந்து ப்ளஸ் பாயிண்ட் அதுதான். மற்ற ஹீட்டர் அதாவது வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் இல்லை வேறு ஏதோ வந்து கமர்ஷியல் ஹீட்டர்லாம் மாட்டணும் அப்படின்னா எலக்ட்ரீஷியனை கூப்பிடணும். ஆனால் இந்த வாட்டர் ஹீட்டரை வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் அந்த நாலேஜ் யார் இல்லைனாலுமே யார் வேணாலும் மாட்டிக்கலாம். இந்த பக்கெட் ஹீட்டரை விட இது செம்ம ஈஸி. பக்கெட் ஹீட்டர்லாம் போட்டு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் கழிச்சு தான் வந்து ஹீட் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகும். ஸோ இந்த ஹீட்டர் வந்து வெறும் 10 செகண்ட்ஸில் வந்து ஹீட் வந்துடும். ஸோ மாற்றுறதுக்கு முன்னாடி வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு வெளில எடுத்து வச்சுக்கோங்க. கரெக்டாக எல்லாம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்துங்க. இந்த ஹீட்டர் இருக்குது. ரெண்டாவது அவங்க கொடுத்துருக்க டியூபு ப்ளஸ் வந்து அவங்க இந்த கிட்டு கொடுத்துருக்காங்கல்ல அதை கிட்ட ஃபஸ்ட்டு வெளில எடுத்து பார்த்துங்க. அதில் 2 ஆணி கொடுத்துருப்பாங்கல்ல அந்த 2 ஆணி இல்லை ஏற்கனவே ஆணி இருந்தால் கூட அந்த வால் கிளாக் மாட்டுற மாதிரி ஆணி அடிச்சிருக்கோம்ல அந்த மாதிரி ஆணி இருந்தால் கூட ஓகே தான். நம்ம வந்து ஈஸியாக மாட்டிக்கலாம். இது மாட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து எப்படி வேணாலும் ரொட்டேட்டும் பண்ணிக்கலாம். அது வந்து இன்னும் வந்து ப்ளஸ் பாயிண்ட். அது இந்த மாற்ற இடம் கொடுத்துருக்காங்கல்ல இதை வந்து அப்படி சும்மா இப்படி பண்ணாவே போதும். அவ்வளோதான். இதான் ஃபிட்டிங். வேறு எந்த ஃபிட்டிங்கும் கிடையாது. இதுக்காண்டி வந்து எலக்ட்ரீஷியனை கூப்பிடணும் இல்லை வந்து பெரிய ஒரு செலவு பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சும்மா ஒரு ஆணி மாதிரி இடத்துல இந்த டேப்புக்கு பதிலாக ஒரு ஆணி அடிச்சிட்டோன்னு வச்சுங்க அது ஈஸி உங்களுக்கு. ஸோ ரெண்டாவது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து 15 ஆம்ஸ் ப்ளக் பின் சாக்கெட் வேணும். இதுதான் மெயின். ஸோ அவங்க கொடுத்துருக்க டியூப்ல வந்து இந்த நம்ம வந்து இந்த நிப்பில் மாட்டிட்டோம். ரெண்டாவது இந்த காலரையும் மாட்டிடுங்க. ஸோ இதான் அவங்க கொடுத்துருக்குது. ரெண்டையுமே மாட்டியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து இதில் மரம் இருக்கிறதுனால அதாவது ஹீட்டரோட இன்புட் இதில் மரம் இருக்குங்கள இதுதான் இன்புட்டு. இதில் ஃபஸ்ட்டு மாட்டிடுங்க. இது மாட்டுறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே ஒரு வாசர் இருக்கும். இந்த பிளாக் கலர் வாசரு. இந்த வாசர் இருக்கான்னு பார்த்துங்க. இந்த வாசர் இல்லை அப்படின்னா லீக் ஆகும். அதனால் வாசர் இருக்கான்னு பார்த்துட்டு இதில் அப்படியே ஏற்றிடுங்க. இந்த டியூபோட இப்போ நம்ம வந்து இதில் ஏற்றிட வேண்டியதான். அவ்வளோதான். இதாங்க ப்ரொசீஜர். இப்போ வந்து ஹீட்டரை நம்ம வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து தண்ணி வந்து ஃபஸ்ட்டு திறந்து விட்டுக்கணும். ஏன்னா வந்து தண்ணி இதுக்குள்ளே இருக்கவே இருக்காது. நம்ம ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இதுக்குள்ளே தண்ணி இருக்கவே இருக்காது. அப்படி இல்லாமல் வந்து போட்டோன்னா இதுக்குள்ளே ஒரு காயில் இருக்குங்கள அது வந்து எல்லா ஹீட்டருமே எம்டியில் போட்டால் வந்து ஷார்ட் ஆயிரும்ல. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதுக்குள்ளே தண்ணி கொடுக்குறதுக்காண்டி இதை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை திறந்து விட்டுக்கணும். திறந்து விட்டால் இப்படி தண்ணி வரும். தண்ணி வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நம்ம ஆஃப் பண்ணோடனே இதில் கொஞ்சம் தண்ணி தேங்கி நிற்கும். அப்படி தானே? இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து கையில் ஈரம் இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா வந்து ஃபிட் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக தண்ணி கையில் இருக்கும். எந்த ஹீட்டராக இருந்தாலுமே இது வந்து 100% வந்து ஷாக் ப்ரூஃப் ABS பிளாஸ்டிக் தான். ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ரொம்ப பாதுகாப்பானது. இருந்தாலும் நம்ம கையை தொடச்சிக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து சுவிட்சை ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிட்டு இப்போ வந்து ரெண்டையுமே ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ண உடனேயே இங்கே வந்து க்ரீன் லைட் ஒன்று எரியும். க்ரீன் லைட் எரியும். ஸோ க்ரீன் லைட் எரியுது அப்படின்னாவே தண்ணி வந்து சூடாகிறதுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஆன் பண்ண 10 செகண்ட் தான். தண்ணி திறந்து விட்டா சுட தண்ணி கடுமையான சூடில் வருது. ஸோ எப்போவுமே வந்து டைரெக்டாக வந்து பிடிக்காங்க. இப்போ வந்து இப்போ மேலேருந்து ஊற்றுதுங்களா இது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்குது அப்படின்னா அவங்க அதுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்க ஏற்கனவே வந்து இந்த காலர் இந்த பேக்கெட்டில் கொடுத்துருக்காங்கல்ல இதை எடுத்து இதை ஃபஸ்ட்டு கழட்டிடுங்க. ஆஃப் பண்ணிடுறேன் எல்லாத்தையும். இதை கழட்டிட்டு நம்ம இதையும் போட்டுக்கலாம். தப்பு கிடையாது. இதை போட்டால் கொஞ்சம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் வரும். இல்லை எனக்கு வந்து இன்னும் வந்து தூரம் வரணும் பக்கெட்டில் டைரெக்டாக பிடிச்சிக்கணும் அப்படின்னாலுமே ஒன்றும் இல்லை. நம்ம வந்து இங்கே அவங்க டியூப் கொடுத்துருக்காங்கல்ல இதே மாதிரி டியூப் வந்து நம்ம வெளி கடையில் எலக்ட்ரிக்கல் கடையில் வந்து கேட்டால் தருவாங்க. அவங்க கொடுத்துருக்க அந்த காலரை வந்து இதில் சொருவிடுங்க. இதில் சொருவிட்டு இந்த இதை கழட்டிட்டோம்ல இதில் வந்து உங்களுக்கு வந்து மரம் இருக்கும். இதில் இப்படி ஏற்றிடுங்க. கொஞ்சம் டைட் வச்சிட்டிங்கன்னா போதும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இப்போ கீழே பக்கெட் வச்சுருக்கோம். இந்த பக்கெட்லேயே வந்து டைரெக்டாக தண்ணி பிடிக்கணும்னாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி இப்போது சூப்பராக செம்ம சூடாக வருது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த மாதிரி பக்கெட்லேயும் பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இன்னும் லென்த்தாக டியூப் வேணுனாலும் பிடிச்சிக்கலாம். ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து
தண்ணி இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கிரீன் லைட் எரியுது, தண்ணி வந்து சுடு தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து டேப் ஆஃப் பண்ணிட்டோம்னு வச்சுங்க. இப்போ டேப் ஆஃப் பண்ணிட்டோம்னா ஹீட்டர் ஆன்லேயே தான் இருக்கு, தப்பு கிடையாது. இப்போ ஆன்ல இருக்கு, இந்த கிரீன் லைட் இருக்குங்கல்ல, இது 1 நிமிஷத்துக்குள்ள ஆட்டோ கட் ஆகி ரெட் லைட் எரியும். இப்போ வந்து நம்ம வந்து ஹீட்டர் ஆஃப் பண்ணல, ஆனால் வந்து டேப் ஆஃப் பண்ணிட்டோம். கண்டினியூ யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. இப்போ ஆஃப் பண்ணோன்னே இதில் உள்ள தண்ணி வந்து ஆன்ல இருக்கு அப்படின்றதுக்காண்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெட் லைட்டாக மாறிடும். இப்போ தண்ணி திறந்து விட்டாலுமே இதில் வந்து ரெட் லைட் எரியதுனால வந்து தண்ணி வந்து கூலிங் தண்ணி தான் வரும். அது ஹீட் ஆகுறதுக்கு வந்து இந்த பட்டன் அமுக்கணும். பட்டன் அமுக்கினா க்ரீன் லைட் வந்துடும். இது வந்து ரீசெட் பட்டன். ஆக்சுவலாக வந்து டைம் அவுட் ஆகுது. நீங்கள் வந்து டேப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டீங்க, இருந்தாலும் ஹீட்டர் ஆன்லேயே இருக்கு, அதனால தண்ணி வந்து ஹீட் ஆகிட்டே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஆட்டோ கட்டுக்காண்டி இந்த ரெட் லைட் வச்சிருக்காங்க. ஸோ இது ரெட் லைட் வந்து திரும்பி திறந்து விட்டு உங்களுக்கு வந்து தண்ணி வேணும்னா இதை அமுக்கிட்டீங்கன்னா க்ரீனாக மாறிடும். அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர். ஓகேங்க, டெமோ பார்த்துட்டிங்களா? இதோட சிறப்பு அம்சங்கள்லாம் என்னென்ன ஒன்றுனா சொல்லியாட்டா? இப்போ நம்ம எல்லார் வீட்லேயுமே பாத்ரூமுக்கு வெளில தான் சுவிட்ச் இருக்கும். ஹீட்டரோட சுவிட்ச் பாத்ரூமுக்கு வெளில தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் வந்து இங்கே வச்சுருங்க, பாத்ரூம்குள்ளே நீங்கள் அமர்த்திடலாம். முன்னாடி MCB பிரேக்கர் இருக்குது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராங் சர்க்யூட் அப்படி எதுவும் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேயே கட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு கரண்ட் எதுவும் தாக்காது. இந்த ஹீட்டரை பொறுத்த வரையும் 100% ஷாக் ப்ரூஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 100% கூட நம்ம வச்சுக்கலாங்க, 99% ஷாக் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு என்ன சிறப்பு அம்சம் தெரியுமா? இந்த ஹீட்டர் போட்டதுலேருந்து 10வது செகண்டில் சுடு தண்ணி வந்துடும். ஒரு ஸ்டோரேஜ் ஹீட்டராக இருக்கலாம், இல்லை எமர்சன் ஹீட்டராக இருக்கலாம், இல்லை இன்ஸ்டன்ட் ஹீட்டராக இருக்கலாம். அதனால் வந்து 10வது செகண்ட்னா வராது, குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் ஆகும். 5 நிமிஷம் நம்ம காத்திருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஹீட்டர் வந்து சூடாகும். ஆனால் இந்த ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கவலையே கிடையாது. 10வது செகண்ட்லேருந்து நமக்கு சுடு தண்ணி கிடைச்சிடும். இந்த கம்பெனியில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து சர்வீஸ் தாங்க மெயின். ஸோ இந்த ஹீட்டரில் ஏதாச்சும் ஃபால்ட்டு வருதுன்னா வராதான், அப்படி வந்துச்சுன்னா உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணால் நான் வந்து இமீடியட்டாக சர்வீஸ் பண்ணி அவங்க கஸ்டமர் பிளேஸ்க்கு அனுப்பி வச்சுருவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒன்று இந்த கம்பெனியில் என்ன சொல்கிறாங்கன்னா, 7 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்கன்னா இன்னும் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஹீட்ரு மேட் இன் இந்தியா, மேக் இன் இந்தியா, மேட் இன் தமிழ்நாடு, கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தமிழ் ஆட்கள் தான் தயாரிக்கிறாங்க. 90 லிட்டருக்கு ஒரு யூனிட் தாங்க கரண்ட் செலவாகாமல். 90 லிட்டருங்கிறது எவ்வளோ பார்த்துக்கங்க. அப்போ வந்து ஒரு யூனிட்னா, ஒரு யூனிட் வந்து கிட்டத்தட்ட ₹1.50 தான். இந்த ஹீட்டர் வந்து ஒரு தரமான ஹீட்ரு, சூப்பரான ஹீட்ரு அப்படிங்கிறத நான் சொல்லலைங்க. அமேசான் வந்து டாப் 10,000 செல்லரில் இவங்களும் ஒருத்தவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த ஹீட்டர் கம்பெனிக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ISO 9001 சர்டிஃபிகேட்டும் இவங்க வாங்கியிருக்காங்க. ஹீட்டரை எங்கெங்கே வாங்கலாம் அப்படின்னு தான் கேட்குறீங்களா? ஸோ நீங்கள் வந்து அமேசானில் வாங்கலாம், ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கலாம், ஸ்னாப்டீலில் வாங்கலாம், எல்லா ஆன்லைன் சைட்லேயும் வாங்கலாம். அது மட்டும் கிடையாது, இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்லேயும் போய் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க இந்த இதுக்கெல்லாம் போக மாட்டேன், எனக்கு ஆன்லைன் என்ன தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, எஸ்வி அசோசியேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட கம்பெனிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேங்க்கில் பணம் கட்டிட்டாலே உங்களுக்கு வந்து அவங்க அனுப்பி வச்சுருவாங்க. எல்லா டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மறக்காமல் உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவர்கள் இருந்தால் உங்களுக்கு இந்த ஹீட்டர் தேவைப்பட்டால் ஃபஸ்ட்டு ஜங்ஷனில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஆஃபர்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்கான்னு சொல்லிக்கிறேன். இதே போல் உங்களோட ப்ராடக்ட்டும் எங்களோட சேனலில் வரணும்னா, உங்கள் ப்ராடக்ட்டு உறுதியான தரமான மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களோட சேனலை தொடர்பு கொள்ளலாம். ஸோ கீழே வர கான்டாக்ட் நம்பருக்கோ கீழே வர இமெயில் ஐடிக்கோ எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஸோ உங்களோட ப்ராடக்ட்டும் மக்கள்கிட்ட போய் உலகம் அறிகிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குங்கிற சொல்லிக்கிட்டு உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சாம் ரியாஸ். நன்றி, வணக்கம், பாய்.